வணக்கம், நான் தான் உங்கள் தீபன். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோவில் வரேன்னு நினைக்கிறேன். கடைசியாக பார்த்திங்கன்னா டிசம்பர் மந்த் வந்தது. அதாவது டிசம்பரில் வந்து ட்ராவல் பண்ணி வீடியோ எடுத்தது. அதுதான் உங்களுக்கு கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு வேக்கம் கிளீனர் ஒன்று வாங்கியிருந்தேன். வாங்கி ஒரு 2 மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அதை பற்றின ஒரு ரிவ்யூ மாதிரி ஒன்று கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த சின்ன சின்ன டஸ்ட்லாம் முன்னாடில் எப்படி ரிமூவ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பரை வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ இந்த வேக்கம் கிளீனர் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பட் இதுதான் நல்லாயிருக்கு அப்படிங்கிற சொல்லலை. இதுதான் நான் வந்து என்னோட பட்ஜெட்டுக்கு ஓகேவாக இருந்தது. ஏன்னா வேக்கம் கிளீனரில் பெரிய பட்ஜெட் போடணும் அப்படிங்கிறது எனக்கு இல்லை. ஏன்னா சின்ன கார் தான் நம்மளுது. ஸோ அதனால் நமக்கு வந்து இது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இது வாங்கியிருந்தேன். இதை பற்றின ஒரு குயிக்கான அன்பாக்சிங் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை, நான் முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னா மிஷின். ஸோ இதுதான் வந்து இந்த மெயின் வேக்கம் கிளீனர். ஸோ இதில் வந்து இந்த பக்கம் ஒரு பட்டன் இருக்கா, அந்த பக்கம் ஒரு பட்டன் இருக்கா. ஸோ இது ரெண்டையும் கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம உள்ளே க்ளீன் பண்ணுற எல்லாமே இதுக்குள்ளே தான் ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு இதை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் இதை அப்படியே கொட்டிட்டு மறுபடியும் இதை நல்லா இதில் ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்கும். ஸோ தட்டி விட்டு வாஷ் பண்ணுறனால வாஷ் பண்ணி மறுபடியும் இதில் போட்டுக்கலாம். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இதோட இது. ஃபஸ்ட்டு நான் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குதுன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதை பற்றின இதெல்லாம் ஒரு சின்னதாக ஒரு கிளான்ஸ் மாதிரி பார்ப்போம். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட இந்த ஹோஸ் வரும். இதுக்கு வந்து ஒரு அடாப்டர் வரும். ஸோ இந்த மாதிரி தனியாக ஒரு அடாப்டர் இருக்கும், அப்புறம் ஒரு ஹோஸ் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரியான ஒரு அடாப்டர். ஸோ இது வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். அப்புறம் இந்த டைப் ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வேறு என்னென்னு பார்த்திங்கன்னா, ஸோ வாரண்டி கார்டு இருக்குது. அப்புறம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இருக்குது. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இருக்குது. அவ்வளோதான். நான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்லாம் நான் எடுத்து பார்க்கவே இல்லை, வாரண்டி கார்டும் பார்க்கல, இப்போ தான் பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் தான் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ப்ரைஸுக்கு வந்து இது எனக்கு கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. பட்டு எனக்கு வந்து கொஞ்சம் ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு என்ன ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ஷேப். ஸோ ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. அந்த சீட்டுக்கு அடியில் இருக்கிற இதிலெல்லாம் போய் வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியல. உள்ளே சீட்டுக்கு அடியில் இருக்கிற இடத்துலலாம் நம்ம வேக்கம் வந்து உள்ளே விட முடியல. அதுக்கு தான் இந்த ஓஸ் கொடுத்துருக்காங்க. பட் ஓஸில் வந்து செக்ஷன் கம்மியாக இருக்குது. ஓஸ் போடுறப்போ கொஞ்சம் கம்மியாக ஃபீல் பண்ணுறேன். அதாவது இதில் வர செக்ஷனை விட இதில் வந்து செக்ஷன் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அது ஒரு ட்ராபேக்காக இருக்குது. பட் இந்த ப்ரைஸுக்கு ஓகே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அடாப்டரை வந்து இதில் நம்ம வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நடாது. ஸோ இந்த அடாப்டரை வந்து இதில் ஃபிட் பண்ண முடியல. ஸோ இந்த பக்கம் திருப்பி ஃபிட் பண்ணணும், சாரி. ஸோ இந்த அடாப்டரை வந்து இதில் நம்ம டேரெக்டாக அப்படி ஃபிட் பண்ணிவிட்டு இதை வந்து டேரெக்டாக நம்ம வந்து அப்படி யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு அடாப்டர். ஸோ இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியும் நம்ம வந்து மிஷின் ஆன் பண்ணிவிட்டு ஸோ இப்படியும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அண்டு இதுக்கூடையே பார்த்திங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா ஒரு இதெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரியான அடாப்டரும் இது கூடயே சேர்த்து ஃபிட் பண்ணிக்கலாம். பட் இவ்வளோ லென்த் வரப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செக்ஷன் பவர் கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ரொம்ப டஸ்ட் அதிகமாக இருந்தது அப்படின்னா ஸோ இதை தான் யூஸ் பண்ணுவேன். டேரெக்டாக இப்படி யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இது ஓவல் ஷேப்பில் இருக்கிறனால எனக்கு அந்தளவுக்கு செக்ஷன் கிடைக்காது. அதனால் பார்த்திங்கன்னா இப்படி வச்சு இதில் யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ வந்து இதோட கேப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஸோ இப்படி வச்சு நான் டஸ்ட் அதிகமாக இருக்குது, மண் அதிகமாக இருக்கிறப்ப இப்போ நான் யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த கொஞ்சம் க்ளீன் பண்ண முடியாத டஸ்ட்லாம் இருக்கும். அதாவது மண் வந்து மழை டைமில் மண்ணெல்லாம் ஒட்டி இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் என்ன பண்ணுவோன்னா, ஸோ இந்த மாதிரியான ஒரு அடாப்டர் போட்டு நல்லா இப்படி தேய்ச்சி பண்ணுறப்போ ஓரளவுக்கு முக்கால்வாசி வந்துடும். அதுக்கு மேலே டஸ்ட்டாக இருந்தால் தண்ணி போட்டு தான் தொடச்சாகணும், வேறு வழி இல்லை. ஸோ அப்படி தான் நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து நம்ம காரோட ப்ளக்கில் சொருகிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த ப்ளக்கை காட்டுறேன். ஸோ கரண்டில் சொருகிற மாதிரி இல்லை, இதிலே கரண்டில் சொருகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த இது அஃபோர்டபுளோ அது வாங்கிக்கலாம். எனக்கு இதே ஓகேவாக இருந்தது, அதனால் நான் இது வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறப்போ ஹீட் ஆகுது. ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஹவருக்கு மேலே வந்து யூஸ் பண்ணுறப்போ எனக்கு அந்த ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது லைட்டாக. வந்து இந்த வேக்கம் கிளீனர் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லலை. ஸோ இந்த பட்ஜெட்லேயே வேக்கம் கிளீனர் இருக்குது. 1000க்குள்ளே தான் சம்திங் ஏதோ வந்துச்சு. நான் ப்ரைஸ் என்னங்கிறத ஸோ இந்த இடத்துல போடுறேன், பார்த்துக்கோங்க. எனக்கு ஞாபகம் இல்லை, கிட்டத்தட்ட 2 மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். 2 டைம் தான் நான் யூஸ் பண்ணேன். மாதத்தில் ஒரு டைம் தான் வேக்கம் போடுறது. ஏன்னா அவ்வளோக்கா பெருசாக கார் எடுத்து எங்கேயும் வெளியே லாங்கெலாம் போகிறதில்ல. இப்போலாம் எப்போயாவது போகிறோம். ஸோ அதனால் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிறது, அவ்வளோதான். வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கான ஒரு மோட்ரு செட்டு. ஸோ அது வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து வாங்கி ஒரு 2 மந்த்ஸுக்கு மேலே ஆகுது. 2 மாதம் வந்து கரண்ட் பில் செக் பண்ணிகிட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு மாதம் வந்து கரண்ட் பில் அதிகமாக வந்தது.
அதை ஃபஸ்ட் மாதம் ஹெவியாக யூஸ் பண்ணேன், 10 டைம் பக்கம் யூஸ் பண்ணியிருப்பேன். செகண்ட் டைம் பார்த்திங்கன்னா 2 டைம் தான் யூஸ் பண்ணேன். அதை விட கரண்ட் பில் இது அதிகமாக வந்திருக்கு, எனக்கு என்னென்னு புரியல. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதம் யூஸ் பண்ணாமே இருக்கேன். ஸோ யூஸ் பண்ணாமல் இருந்து கரண்ட் பில் எவ்வளோ வருது அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அந்த வீடியோ போடலாம் அப்படின்ட்டு இனிமேட்டு முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக வீடியோ போட்டு ட்ரை பண்ணுறேன். ஸோ இதை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக வேக்கம் கிளீனர் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, ஏன்னா வாங்குறது பெட்டர் தான் என்னைய கேட்டால். பட் நீங்கள் வச்சுருக்கிற காரை பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணுற, அதாவது நீங்கள் வந்து காரை அடிக்கடி யூஸ் பண்ணுவீங்க, க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு நல்ல வேக்கம் கிளீனர் போகலாம். ஸோ கொஞ்சம் பிராண்டடாக பார்த்து, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நான் எப்போயாவது தான் கார் எடுப்போம், எப்போயாவது யூஸ் பண்ணுறதுக்கு இருந்தால் போதும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பட்ஜெட் வேக்கம் கிளீனரை வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கோட பட்ஜெட்டை பொறுத்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் என்னென்ன வேக்கம் கிளீனர்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுல இந்த இடத்துல போகிறேன். சரி, ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தீவன். நன்றி, வணக்கம், டாடா, பை, see you.